ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பேர்டோட ஃபுட் ஃபீடர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது வீட்டில் யூஸ் பண்ணாமல் வேஸ்ட்டாக போகிற டப்பாலாம் வச்சு பண்ணுற மாதிரி பார்க்கலாம். கொஞ்சம் கூட செலவே இல்லாமல் அதுக்கு இது மாதிரி ஒரு ஸ்வீட் பாக்ஸ் அப்படி இல்லைனா டேட்ஸ் பாக்ஸ் இருக்குல்ல, அது மாதிரி எடுத்திருக்கேன். இது வந்து நெய் டப்பாவை க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு போல்ட் அண்டு நட் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து நம்ம பேர்டுக்கு வந்து ஃபுட் கொடுத்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து கீழே வர்றதுக்காக இந்த மாதிரி ஒரு கத்தியால் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்தியை சேஃபாக யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி போல்ட் என்ன சைஸோ அந்த சைஸ்க்கு லைட்டாக வந்து ஒரு கத்தி இல்லைனா ஏதாவது ஒரு அயனை வந்து ஹீட் பண்ணி ஒரு ஹோல் மாதிரி போட்டுக்கலாம். டப்பாலையுமே சரி, 2 டப்பாலையுமே கரெக்டாக ஒரே இடத்துல வச்சு ஹோல் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஹோலில் வந்து நட்டை வந்து போட்டுடலாம். பாருங்கள், நட்டை வந்து டைட்டாக போட்டுடலாம். இப்போ போட்டாச்சு. பாருங்கள், அந்த கீழே நம்ம வந்து கத்தியால் ஹோல் போட்டிருக்கோம்ல, அது வந்து இந்த எம்டி ஸ்பேஸில் வர மாதிரி நம்ம போட்டுக்கணும். அப்போ தான் ஃபுட்டெல்லாம் போட்டால் அந்த எம்டி ஸ்பேஸில் வரும் நமக்கு. இப்போ அந்த போல்ட்டை வந்து நம்ம போட்டுடலாம். நமக்கு வந்து மேல் வழியாக போடுற மாதிரி இருந்தால் மேல் வழியாக போட்டுடலாம், அப்படி இல்லைனா கீழே ஹோல் வழியாக போட்டுடலாம். எனக்கு மேல் வழியாக போட முடியல, நல்லா கீழே ஹோல் வழியாக நல்லா டைட்டாக போட்டுடுறேன். பாருங்கள், போல்ட்டை நல்லா டைட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட அசையாமல் நல்லா டைட்டாக போட்டுக்கலாம். போல்ட்டை ஃபுல்லாக வந்து ஸ்க்ரூ டைட் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா டைட் பண்ணியாச்சு. நம்ம வந்து பேர்டுக்கெலாம் வந்து இந்த மாதிரி ஃபுட் வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. நம்ம வந்து எதுவும் செலவுலாம் பண்ணல, வீட்டில் உள்ள வேஸ்ட் மெட்டீரியல்ஸ் வச்சே போடுறோம். இப்போ பாருங்கள், ஃபுட்டெல்லாம் போட்டால் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வர மாதிரி அந்த மாதிரி நம்ம செட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், ஃபுட்டு போட்டால் பாருங்கள் அந்த ஹோல் வழியாக அழகாக வெளியில் வருது. நம்ம பேர்டு வந்து சாப்பிட்டாலும் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஃபுட்டு வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிடும். நம்ம அழகாக எடுத்து க்ளீன் கூட பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை ஹேங் பண்ணியும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா செடிலாம் இருக்கிற இடத்துல இல்லை பால்கனியில் அப்படியே அழகாக அப்படியே நம்ம ஒரு ப்ளேஸ் பண்ணி கூட வச்சிடலாம். அது நம்மளோட விஷ். இதை வந்து நம்ம வந்து காசு கொடுத்து வாங்குறதோட இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக வீட்டில் இருக்கிற மெட்டீரியல்ஸ் வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ட்ரீ கிட்ட நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணியும் வச்சுக்கலாம். அப்படி இல்லை ஹேங் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஹேங் பண்ணி அழகாக இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஹேங் பண்ணுற வசதி இருந்தால் ஹேங் பண்ணிடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம த்ரீ கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.